ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தூக்கம் வருதுனாலே கொட்டாவியும் சேர்ந்தே வரும். கொட்டாவி வர இன்னும் சில காரணங்களும் இருக்குங்க. யானிங்க பற்றின 3 இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பார்ப்போம். நம்பர் 3, பனிக்காலங்களில் கொட்டாவி அதிகமாகவே வரும். காரணம் அந்த குளிர்ச்சியான காற்று நம்மளோட உடம்புக்குள்ளே போகிறனால. நம்பர் 2, யாராவது கொட்டாவி விடுறத பார்த்தாலும் நம்மளுக்கு கொட்டாவி தானாக வரும். ரொம்பவே போர் அடித்தாலும் வரும், முக்கியமாக டீச்சர்ஸ் லெசன் எடுக்கும்போது. நம்பர் 1, என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் 1, என் கருவில் இருக்க குழந்தைக்கு கூட கொட்டாவி வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.